ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். அது என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு 2 நாளாக ரொம்ப வறட்டிருமல். ஸோ நான் நிறைய சர்ச் பண்ணேன், ஹாஸ்பிட்டல் போனேன், நிறைய மெடிசன் சாப்பிட்டேன். ஆனால் எதுவுமே எனக்கு செட் ஆகலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் செஞ்சேன். அது மூலிமா எனக்கு ரொம்ப ட்ரை காஃபாக இருந்தது. அது முழுசாக அது க்யூர் ஆகிடுச்சு எனக்கு. அது என்ன அப்படின்றது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் குழந்தைங்க, பெரியவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாமே இந்த இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. இந்த காலகட்டத்தில் நிறைய ஃபீவர்ஸுமே எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக க்யூர் ஆவாங்க. அது என்னென்னா, ஒரு பாத்திரத்தில் எடுத்து சுடுதண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி போட்டுருங்க. சைட் பை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு டம்ளரில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், மிளகு, ஜீரகம், ஒரே ஒரு உப்புக்கல் ஒன்று, அப்புறம் அதில் ஒரு பட்டை, அதோடு சேர்த்து மெயினாக நீங்கள் சேர்க்க போகிற இன்க்ரீடியண்ட் இதுதான். இது முக்கியமான விஷயம். அதனால் நல்லா கவனமாக கேளுங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்ல சுத்தமான நெய், பசு நெய் எடுத்து அந்த டம்ளரில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த சுட சுட காய்ச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணி, பச்சை தண்ணி, சுடு தண்ணி, அந்த சுடு தண்ணி எடுத்து அந்த டம்ளரில் அப்படியே ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா அந்த மஞ்சத்தூள், அப்புறம் அந்த மிளகு ஜீரகம் தூள், அப்புறம் அந்த நெய் எல்லாமே வெந்து உருகிடும். அப்போ உருக்கும்போது அதை நீங்கள் அப்படியே எடுத்து சுட சுட சிப் பண்ணி நீங்கள் குடிக்கும்போது அந்த தொண்டைக்குள்ளே அந்த அந்த நெய் இருக்குல்ல, அது போய் இறங்கி உங்களுக்கு க்யூர் ஆகிடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். வீக்லி ஒரு 3 டேஸ்க்கு இது விடாமல் காலை மாலை 2 வேளை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இது சரியாகும். ஓகே, ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பை கைஸ்.